ஹலோ ஆல், வெல்கம் டு மெட்டாஸ்ப்ளாய்ட் என்டர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ரிசோர்ஸ் ஸ்கிரிப்ட். சரி, நேற்றுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி இருந்ததில் நம்ம விண்டோஸ் வந்து எப்படி ஒரு சின்ன பேலோட் வச்சு ஹேக் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரி, இந்த ரிசோர்ஸ் ஸ்கிரிப்ட் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா டாஸ்க்கையும் நம்ம ஆட்டோமேட் பண்ணிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் நம்ம ஃபஸ்ட்லேருந்து ஒரு கமாண்ட்ஸ் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இதுக்காக கொண்டு வந்தது தான் ரிசோர்ஸ் ஸ்கிரிப்ட். இதுவும் வந்து நீங்கள் வந்து விண்டோஸ் யூஸராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பேட்ச் ஃபைல் அப்படின்ற ஒரு ஃபைலை யூஸ் பண்ணியிருக்கீங்க. அதோட சிமிலர் கான்செப்ட் தான் ரிசோர்ஸ் ஸ்கிரிப்டும். ஸோ ஏற்கனவே நேற்றுக்கு நான் வந்து இவ்வளவு கமாண்ட்ஸ் போட்டிருக்கேன், இவ்வளவும் நம்ம லாஸ்ட் வீடியோவில் நான் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா மேக் ஆர்சி அப்படின்ற ஒரு கமாண்டை யூஸ் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு இதை வந்து vela.rc அப்படின்றத எனக்கு டெஸ்க்டாப்லேயே கொஞ்சம் ஸ்டோர் பண்ணிட்டுருக்கோம் பார்க்குறேன். ஸோ லொக்கேஷனோடு கொடுக்குறேன். ஸோ சேவிங் லாஸ்ட் 23 கமாண்ட்ஸ் டு vela.rc. ஸோ அந்த 23 கமாண்டும் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ லீஃப் யூஸ் பண்ணி திருப்பி இதை நம்ம டைப் பண்ணிக்கலாம். என்ன உள்ளே இருக்குது அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பேலோட் செட் பண்ணேன், ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஆப்ஷன்ஸ் போஸ்ட் எல்லாமே நான் செட் பண்ணேன். ஸோ இங்கே ஒன்றே ஒன்று மட்டும் ஆட் பண்ணிக்க போகிறேன். என்னென்னா போர்ட் செட் பண்ணுறது. அப்படி நான் அது செட் பண்ணல அப்படின்னா மெட்டாஸ்ப்ளாய்ட் சம்டைம்ஸ் யூஸ்வலி அது வந்து பழசை எடுத்துக்கும். பட் இந்த தடவை எடுக்கலை அப்படின்னா அப்புறம் ஜென்ரேட் -h இதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக பண்ணது. ஸோ நான் இப்போ டேரெக்டாகவே இதை வந்து test2.exe அப்புறம் 2_ ஹேண்டில் அப்புறம் அந்த பர்டிகுலர் test2.exe மூவ் பண்ணிவிடு. அப்புறம் சர்வீஸ் அப்பாச்சி ஸ்டார்ட் பண்ணிவிடு. அப்புறம் வர செஷனை இன்ட்ராக்ட் பண்ணவும் நம்ம வைக்கலாம். ஸோ ஏற்கனவே இது செஷன் 1 இருந்ததுனால ஆப்வியஸ்லி இப்போ இது 2 தான் ஆகும். எனக்கு இதெல்லாம் தெரியும் அப்படின்றதுனால நான் ஃபஸ்ட்டே செட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கெட் யூஐடி ஹெல்ப் கமாண்ட் எனக்கு வேண்டாம். அப்புறம் கெட் சிஸ்டம், திருப்பி கெட் யூஐடி, வெப்கேம் ஒரு ஸ்டார்ட்டர், அப்புறம் இது வரைக்கும் மட்டும் நம்ம நிறுத்திக்கலாம். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதை ஒரு பேக்ரவுண்ட் அப்படின்ற இதுக்கு கொண்டு போயிடலாம். சாரி, நான் வீடியோ பாஸ் பண்ண வேண்டியதாக இருந்தது. இப்போ யாரோ ஒருத்தங்க வெளில சவுண்ட். ஸோ சாரி. ஸோ ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஓகே இதை வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ வெறும் இந்த கமாண்ட்ஸ் மட்டும் எனக்கு எக்ஸிக்யூட் ஆகணும். ஸோ இதை சேவ் பண்ணிடுறேன். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிட்டுருக்கேன், ஓகேங்களா. ஆனால் இதில் ஒரு ப்ராப்ளம், நான் அதை சரியாக கவனிக்காமல் விட்டுட்டேன். என்னென்னா ஆக்சுவலி இப்போ அந்த பேலோட யாராவது அந்த டைமில் கிளிக் பண்ணோம், அப்படி கிளிக் பண்ணலன்னா இது எக்ஸிக்யூட் ஆகாது. ஸோ இப்போ நம்ம வந்து பேலோட் க்ரியேஷன் அப்புறம் செஷன் வெறும் ஒரு செஷனை இது ஹேண்ட்லர் செட் பண்ணுற வரைக்கும் மட்டும் நம்ம அந்த கமாண்ட்ஸை பார்த்துக்கலாம். ஸோ leaf_root/desktop இதில் நான் வைனா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன் வை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெஸ் ரிசோர்ஸஸ் gives you much more time for your other resources. ஸோ ஓகே, ஸோ இதில் மூவ் மட்டும் பண்ணிவிட்டு எனக்கு இந்த கமாண்ட்ஸ்லாம் வேண்டாம். ஸோ இன்சர்ட் எல்லாம் எடுத்துடுறேன். இந்த அப்பாச்சி 2 ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் தான் எனக்கு வேணும். ஓகே, wq ஓகே. ஸோ ஃபைல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ MSF console. இப்போ இதை எப்படின்னா சர்வீஸ் PostgreSQL ஸ்டார்ட். ஓகே, இப்போ நான் வந்து MSF கன்சோலை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ -r எங்கே அந்த ஃபைலை நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேனோ அதோட லொக்கேஷனை நான் அதுக்கு கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அதுவே இப்போ நம்ம பண்ண டாஸ்க் எல்லாத்தையுமே அதுவே ஆட்டோமேட்டிக்காக செஞ்சு நமக்கு வச்சிடும். ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து பண்ணுறது. ஒரு 2 மினிட்ஸ் ஆகுது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள். எல்லாமே இப்போ ஆட்டோமேட்டட் ஆகிடுச்சு, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு அடுத்த உடனே அது என்னோடய பேலோட செட் பண்ணியிருக்கு, ஷோ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கு, ஹோஸ்ட்டை செட் பண்ணிக்கிச்சு, செட் போட்டும் இது பண்ணிடுச்சு, EXE test2
அப்புறம் மூவும் பண்ணியிருக்கு, அப்புறம் சர்வீஸையும் ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. ஸோ இப்போ நம்ம திருப்பி அதே இதுக்கு போய் test2.exe அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ஃபைல்ஸ் வந்துடுச்சு. ஸோ இதே ரிசோர்ஸ் ஸ்கிரிப்டை நீங்கள் போஸ்ட் எக்ஸ்ப்ளாய்டேஷனுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. ஓகே, இப்போ சும்மா அந்த பேலோட நம்ம கிளிக் பண்ணி பார்க்கலாம். test2 இதோ இருக்குது, கிளிக் பண்ணி ஓகே, ஆட்டோமேட்டிக்காக இப்போ உங்களுக்கு ஒரு செஷன் இங்கே வந்திருக்கும். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம இந்த ரிசோர்ஸ் ஸ்கிரிப்டை எப்படி ஒரு போஸ்ட் எக்ஸ்ப்ளாய்டேஷன் மீன்ஸில் எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பெர்சிஸ்டன்ட் பேலோட் க்ரியேட் பண்ணுறதுக்கு என்ன கமாண்ட் கொடுத்துருந்தா ஆட்டோமேட்டிக்காக ஒன்ஸ் அந்த விக்டிம் அங்கே கனெக்ட் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்காக என்னென்ன கமாண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? தேங்க்யூ கைஸ்.